ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தமிழ் லைஃப். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு சளியை போக்கக்கூடிய அற்புத மூலிகை பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லிங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மழைக்காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த சளி, இரும்பல், காய்ச்சலுங்க. அதற்கு தேவையான நம்ம மருந்துகளை எடுத்துக்கொண்டாலும் அது நம்மை விட்டு நீங்காமல் நீண்ட நாட்களாக பாடாப்படுத்துறது தாங்க இந்த சளி, இருமல், காய்ச்சல். அதிலும் கொஞ்சம் தீவிரமாகி சளி பிடித்தால் அது நெஞ்சில் கெட்டியாகி அடைத்து கொள்ளுங்க. இப்படி மழைக்காலங்களில் மிகப்பெரிய தொந்தரவாக இருக்கக்கூடிய இவற்றை கை வைத்தியம் மூலமாக சரி செய்துவிட முடியுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த அற்புத மருத்துவ குணங்கள் கொண்ட கற்பூரவல்லி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற மருந்தாக இருப்பது இந்த கற்பூரவல்லிங்க. எந்தவித பக்க விளைவும் ஏற்படாமல் எளிமையான முறையில் எல்லா நோய்களையும் விரட்டக்கூடிய கற்பூரவல்லியை எப்படி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லி, துளசி, தூதுவளை இது மூன்றையும் சம அளவில் எடுத்து நன்கு காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு ஒரு காத்து போகாத பாத்திரத்தில் அடைத்து வைத்துக்கொண்டு தினமும் காலை வேளையில் குழந்தைகளுக்கு ஒரு சிறு தேக்கரண்டி அளவு தேநீர் குழைத்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு ஏற்படுகிற இருமல், ஈலை போன்றவை நீங்க. அது மட்டுமில்லாமல் சளி படிப்படியாக குறைந்து விடுங்க. சில குழந்தைகளுக்கு மார்பில் சளி கட்டி கொண்டு இறுகி போயிருக்குங்க. அதனால குழந்தைகளுக்கு அடிக்கடி மூச்சு விட முடியாமல் திணறுவாங்க. சில சமயங்களில் இது காச நோய், ஆஸ்துமாவாக கூட மாறுங்க. இவர்களுக்கு கற்பூரவல்லி 2, துளசி இலை 2 எடுத்து நன்கு சுத்தம் செய்து லேசாக வதக்கி சாறு எடுத்து 5 மில்லி அளவு தினமும் காலை வேளையில கொடுத்து வந்தால் மார்பு சளி அறவே நீங்குங்க. கற்பூரவல்லி சாறு எடுத்து அதனுடன் தேன் கலந்து காலை வேளையில் அருந்தி வந்தால் மூக்கில் நீர் வடிதல், சளி, இரும்பல், தொண்டைக்கட்டு, பெரியவர்கள் நெஞ்சு சளி தொல்லையால் அவதிப்படுபவர்கள் கற்பூரவல்லி இலை, தூதுவளை, வல்லாரை மூன்றையும் சம அளவு எடுத்து பொடியாக்கி வைத்துக்கொண்டு அதில் ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து 100 மில்லிகிராம் தண்ணீரில் விட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. இதனை 50 மில்லியாக சுண்ட காய்ச்சி அதனுடன் சிறிது பனக்கற்கண்டு கலந்து தினமும் காலையில் அருந்தி வந்தால் நுரையீரல் பாதிப்பு நீங்குங்க. மூச்சுக்குழல் அடைப்பு சரியாகும். இந்த 100 கிராம் கற்பூரவல்லியில் பார்த்தீங்கன்னா 4.3 கிராம் கொழுப்பு, பொட்டாசியம், வைட்டமின் ஏ, இரும்பு சத்து, வைட்டமின் சி, கால்சியம், வைட்டமின் B6, மெக்னீசியம், கார்போஹைட்ரேட் போன்ற பல சத்துக்கள் இதில் அடங்கியிருக்குங்க. இப்படி மிகப்பெரிய அற்புதம் கொண்ட இந்த கற்பூரவல்லி இலையை எண்ணெயில் காய்ச்சி அந்த எண்ணெயை தொண்டையில் தடவி வந்தால் தொண்டை வலி, காய்ச்சல் போன்றவை சரியாகுங்க. இப்படி அற்புத மருந்தாக விளங்கக்கூடிய இந்த கற்பூரவல்லி மிக எளிமையாக நமக்கு கிடைக்கிறதுங்க. மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே இந்த ஒரு கற்பூரவல்லி இலை மிகப்பெரிய தீர்வாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இதனை எல்லாரும் பயன்படுத்தி பாருங்க. மழைக்காலங்களில் அனைவருமே இந்த கற்பூரவல்லி இலையை தினமும் ஒரு 2 இலை பறித்து அதனுடன் ஒரு 4 மிளகு வைத்து நன்கு மென்று சாப்பிடணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து 14 நாட்கள் சாப்பிட்டு வந்தாலே அந்த காலங்களில் ஏற்படக்கூடிய தொல்லையில் இருந்து நம்ம விடுபடலாங்க. கண்டிப்பாக இதனை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனை பற்றி தகவல் உங்களுக்கு ஏதேனும் தெரிந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.